காரோட ரூஃப் மாற்ற போகிறோம். ரூஃப் லைனிங் போயிட்டுருக்கு, எப்படி இருக்குது மாத்திரம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். ஷா கஸ்டம் பிரிட்ஜ் இப்போ ஒரு பென்ஸ் E350 வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ரூஃப் வந்து போயிட்டுருக்கு. ரூஃபோட கிளாத் மொத்தம் போயிட்டுருக்கு. பிளாக் கலர் வரும் ரூஃபு. ஸோ ரூஃபோட கிளாத் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொங்கிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ லக்ஸூரியான வண்டியில் இப்படி இருந்தால் எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். ஸோ யூஸ்வலாகவே இது ஒரு 5 இயர்ஸ் 8 இயர்ஸ் ஆச்சுன்னா இது மாதிரி ஆகிறது கம்ப்ளைண்ட் வர்றது சகஜம்தான். ஸோ இது வந்து ரூஃப் லைனிங் நம்ம மாற்ற போகிறோம். இதுக்கான சொல்யூஷனும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ என்டையர் கிளாத்தை எடுத்துகிட்டு இதே மாதிரி ஒரிஜினல் கிளாத்தே வாங்கி நம்ம இந்த ரூஃப் லைனிங் மாற்ற போகிறோம். ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி நடக்குது பாருங்கள் இப்போது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரூஃப் பிரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உள்ளே இருக்க எல்லா ஃபிட்டிங்கும் பிரிக்கணும். அந்த ரூஃப் சன் ரூஃப் எல்லாமே பிரித்தா தான் அந்த ரூஃபோட இன்புட் வெளியே வரும். ஸோ ரூஃப் எடுத்துட்டோம் வெளியே. ஸோ இது பழைய ரூஃபு தெரியுதுங்களா. பழைய ரூஃபோட அந்த கிளாத் எடுத்தாச்சு. மொத்தம் கிளாத் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ புது கிளாத்தை வச்சு ரூஃப் லைனிங் கிளாத்தை வச்சு இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்ஸ்டால் பண்ணிட்டு இதுதான் ஃபைனல் அவுட்புட்டு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டிஃபாக இருக்குது பாருங்கள். இப்போ ரூஃப் வந்து தொங்குற இதெல்லாம் கிடையாது. ஸோ எல்லாமே மாட்டியாச்சு, ரெடி ஆகிருக்கு இப்போது. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஃபேப்ரிக் எல்லாமே புதுசு, என்டையர் ஃபேப்ரிக் புதுசு போட்டிருக்கோம். ஸோ இதுதான் ஃபைனல் ஃபினிஷ் ப்ராடக்ட். ஸோ இங்கெல்லாம் தொங்கிட்டு இருந்துச்சு, இந்த கிளாத் எல்லாமே தொங்கிட்டு இருந்துச்சு. இந்த கிளாத்லாம் கூட ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.